stupid idiot, nonsense, bloody fool. You don't have any common sense. No, யார் நான் உன்னை பத்தி தெரியாம இங்கிலீஷ்ல பேசுறான்? நீ 4 வார்த்தை அவங்கிட்ட இங்கிலீஷ்ல பேசுனா? Parallel vitamin C. கேரட் பீட்ரூட். Banana. Pia Khalifa, Puch Khalifa. Fa. Oh, Sunny Leon. Yeah, Sunny Leon. Dog. I'm dog. My friend is dog. My gang is dog. Why? No, நான் 4 வார்த்தை அவங்கிட்ட இங்கிலீஷ்ல பேசிட்டு வரேனா? Carry bag. I am gay. My brother is Tamil Nadu biggest gay. Understand? அப்படினா சொன்ன வீண் வந்து ஒண்ணுங்கறான். நான் கேங்ஸ்டர். எங்க அண்ணன் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கேங்ஸ்டர்னு சொன்னேன். நம்பிட்டான். இவெல்லாம் நம்ம கூட இங்கிலீஷ் பேசணும்னு நினைக்கிறா. அப்படியே பேசன இங்கிலீஷ்க்கே பெதறி போடுறோம் அப்படியே. நம்ம கையில இங்கிலீஷ். வீரப்பரமனா அது.